சாட்டர்டே மார்னிங் காலை பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிள்ளைங்க அப்படியே தலைகீழாக மாற்றிடுவாங்க. கவன் ஸ்கூலில் இந்த சாங் போட்டு டான்ஸ் ஆடுவாங்களா, அந்த சாங் நேம் சொல்லிவிட்டு எனக்கு வந்து யூடியூப்பில் போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். 2 பேருக்கும் போட்டு விட்டேன். சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. 2 பேரையும் சேர்த்தே குளிப்பாட்டி விட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டேன். கொஞ்சம் நேரம் வந்து கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கு ஆப்பிள் கட் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு அவங்களுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் ஆப்பிள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் பேக் பண்ணும்போதே எனக்கும் வந்து பண்ணி வச்சிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து பண்ணேன். இது கூட ஒரு ஆம்லேட் பண்ணிட்டோம்னா எல்லோரும் சூப்பராக வந்து சாப்பிட்றலாம். ஃப்ரிட்ஜருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐஸ் கட்டி ஆகிடுச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருந்தேன். பின்னாடி வந்து அப்படியே தண்ணியாக வந்துடும். அதை வந்து பார்த்திங்கன்னா கிளாஸை வச்சு அள்ளி ஊற்றிட்டு இருந்தேன். சாயங்கால டயத்தில் பார்த்திங்கன்னா பயங்கர இடி மின்னலோட பயங்கர மழை. டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு மழையை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்னை பாயில் பண்ணிவிட்டு பெப்பரும் சால்ட்டு போட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கிட்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு ஒரு மினி vlogல பார்க்கலாம். பாய்.